உடம்பு சதை முடிக்கிட்டே எல்லாம் அனிமல் வெறி ஏறி போன ஒருத்தரால தான் எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியும்? நீங்க என்ன படம் பார்க்குற மாதிரி சட்டை வாங்கி மாட்டுறதெல்லாம் பெருசு இல்லை. அந்த நாய் அந்த சட்டையை தாங்கணும்ல. நம்மனா மதிச்சு பக்கத்துல நிக்க வச்ச மத்தியா என்னைய சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போனான்ட்டு கிளம்ப. அது ஒண்ணும் இல்லம்மா, கிட்டார் வாசிக்கிட்டே கொஞ்சம் வைப் பண்ணிக்கிட்டே நாங்க ஃப்ரெண்ட்ஸோட சுத்துவோம். ஸோ அதனாலதான் கிட்டார் எடுத்துட்டு போறேன். நீ எதுவும் தப்பா இருக்காரு ஓகே அப்படின்ட்டு போறாரு. கிட்டார் எடுத்து போகும்போது எந்த சத்தம் வந்தது தெரியுமா? அந்த சத்தம் வந்தது கூட பெருசு இல்ல. ஆனா வைஃப் அதுக்கு அடுத்து கேட்டாங்க பாருங்க ஒரு கேள்வி. சார் ஃப்ரெண்டோட வைப் பண்ண கிட்டார் எடுத்துட்டு போறீங்க ஓகே, கிட்டாரே இங்க இருக்குது, நீ கிட்டாருக்காக மட்டும் எதுக்கு எடுத்துட்டு போற? இன்னொருத்தமா வந்து ஸ்டூடெண்ட்டை ட்ராக் பண்ண டக்குனு போய் எடுப்பேன். அங்க இருக்கிற அத்தனை முதல்ல